வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாஸ் வேர்ல்ட் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு காஃபோட ரெமெடியை பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இது பேர் அதிமதுரம். இது பேர் சித்திரத்தை. இந்த அளவு அதிமதுரத்தையும் இந்த அளவு சித்திரத்தையும் எடுத்து நல்லா இடித்து 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க போட்டு அது 1 டம்ளர் தண்ணியாக கொதித்து வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கஷாயம் மாதிரி அதில் சர்க்கரை போட்டு கஷாயம் மாதிரி குடிக்கணும். 1 டைம் குடித்தா கூட நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நான் 1 டைம் தாங்க ட்ரை பண்ணேன், நல்ல ரிசல்ட் கிடச்சிது. சரி, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால் இந்த வீடியோ போட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.